ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் இன்றைக்கி நம்ம வெந்தய காடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சளி கஞ்சின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பவுலுக்கு அரை பவுலில் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து தான் இந்த கஞ்சிக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா பச்சரிசி, அதுக்கப்புறமா கரெக்டாக 1.5 ஸ்பூன் வெந்தயம், தேங்காய், அதுக்கப்புறம் மண்டை வெல்லம், இதுக்கு பதிலாக கருப்பட்டி கூட எடுத்துக்கலாம், ஒரு துண்டு சுக்கு, இவ்வளோ எடுத்திருக்கேன். இப்போ வெந்தயம், அரிசி, உளுந்து, சுக்கு இது அவ்வளோத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், ஊற வச்சுட்டேன். சுக்கு சேர்த்து ஊற வைக்கிறதுனால நல்லா அரைப்படும், அதனால தான் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 1 ஹவர் ரெஸ்ட்டு கொடுத்துக்கலாங்க. இது நல்லா ஊறட்டும். ஊறின உடனே இது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, நம்ம மண்டவெல்ல பாகு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அதே டைமில் நமக்கு நல்லா ஊறிடுச்சு. இது கூட இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காய், தேவையான அளவு தேங்காய் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லாவே விழுந்தாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைக்க சமயம் ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பாகு ரெடி ஆகிடுச்சு. இது ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது லைட்டாக கொதிச்சா போதுங்க. நம்ம திரும்ப அது கூட சேர்த்து கொதிக்க வைக்க தான் போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிறத கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி தண்ணியாக கலந்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். இப்போ இதுக்கூட வாசனைக்காக நம்ம ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. இது சளி, இருமல், அப்புறம் இன்டைஜஷன், வயிற்று புண்ணு இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இது நல்லா க்யூர் ஆகும். அதே நேரம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தன்மையை கொடுக்குங்க. ரொம்பவே நல்லது. வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. உடலில் எந்த கெட்ட நீர் இருந்தாலும் அதை வெளியேற்றக்கூடியது. இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலர் நமக்கு சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தண்ணியாக தாங்க இருக்கும். நல்லா பொங்கி வரும். பார்த்துக்கிட்டிங்கனாலே தெரியும். அதே நேரத்தில் நம்ம அந்த கிளற டைம்லேயே நமக்கு அந்த வெந்தய வாசனையும் உளுந்து வாசனையும் ரொம்பவே கமகமான்னு இருக்கும். இது அவ்வளோ சூடாக பருகணுன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா சளிக்கஞ்சின்னு சொல்லுவாங்க. சளிக்கு ஒரு உகந்த அருமருந்துன்னே நம்ம சொல்லலாங்க. இதில் சேர்த்துருக்க வெந்தயம் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. உளுந்து நம்ம எலும்புகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொங்கி வருது. நம்ம இதில் மண்டவெல்ல பாகும் சேர்த்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்த, சிம்லேயே வச்சுட்டு பண்ணுங்கள். நல்லா பொங்கி வந்த உடனே இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.